PMS ப்ரீ மென்ஸ்ட்ருவல் சிம்டம். இந்த PMS எப்போ வரும்னா பீரியட்ஸ் வரதுக்கு முன்னாடி 5லேருந்து 7 நாளுக்கு முன்னாடியே ஸ்டார்ட் ஆகிடும். இந்த PMS பீரியட்ஸ் வரப்போகிறத மன அளவில் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்படுத்தும். இன்னும் சொல்ல போனால் அவங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு சாப்பிட முடியாது, ஒரு மாதிரி வெறுப்பாக இருப்பாங்க, என்ன காரணமே தெரியாமல் கோவப்படுவாங்க, மார்பகங்களெல்லாம் கனத்து போகிற மாதிரி உணர்வு ஏற்படும், உயிர் உறுப்புகளில் வலி ஏற்படும், உடல் அசதி, தலைவலி, பல உடல் உபாதைகள் ஏற்படும், என்ன காரணமே தெரியாமல் எரிஞ்சு விழுவாங்க, தன் கூட வேலை செய்கிறவங்க கூட ஆர்கியூமெண்ட் பண்ணுவாங்க, ஒரு மாதிரி பதற்றமாக இருப்பாங்க, காரணமே இல்லாமல் அழுவாங்க, ஒரு சிலருக்கு பசி இல்லாமல் இருக்கிறது, தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, பிடிச்ச விஷயத்தை கூட ஆர்வமே இல்லாமல் பண்ணுறது. இந்த மாதிரி சிம்டம்ஸ் எல்லாமே PMSன்னு சொல்லிட்டு டெல்லியில் இருக்க ஒரு மருத்துவர் சொல்கிறார். அந்த மருத்துவர் இன்னொன்று சொல்கிறாரு, தன்கிட்ட வரக்கூடிய பேஷண்ட் அதிகப்படியான கம்ப்ளைண்ட், தன் கணவர் நான் என்ன மனநிலையில் இருக்குன்னு புரிஞ்சுக்க மாட்டாரு, பீரியட்ஸ் பிரச்சனையால ஒரு பிரச்சனையா, இது உனக்கு மட்டும்தான் அதிசயமா இருக்கா, ஊர்ல எத்தனையோ பெண்கள் எப்படியோ இருக்காங்கன்னு பல பெண்களுடைய கம்பேர் பண்றதாகவும், அந்த டைம்ல எனக்கு உதவியா இருக்க மாட்டாரு, என்னை புரிஞ்சிக்க மாட்டாரு, அந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் பல பெண்கள் ஆதங்கத்தோடும் மன அழுத்தத்தோடும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரியான செயல்கள் ஆண்களிடமிருந்து வரும்போது பெண்களுக்கு ஆண்களை கண்டாலே எரிச்சல் ஆகுது அந்த டைம்ல சொல்லிட்டு மருத்துவர் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் தான் PMSோட மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. இது எல்லாம் தான் புரியாத புதிராவே ஆண்களுக்கு இருக்கு. பெண்கள் இந்த டைம்ல எதிர்பார்ப்பது எல்லாமே ஒரு அன்பு மட்டும்தான். முடிஞ்சா அன்பை கொடுக்க ட்ரை பண்ணுவோம். இந்த PMS உடைய கண்டினியூஸ் வீடியோஸ் வேணும்னா கமெண்ட்ல PMS போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா லைக் போடுங்க. இந்த வீடியோ இது யார் பார்க்கணும்னு நீங்க நினைக்கிறீங்களோ கண்டிப்பா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க.